ஃபைனலாக நம்ம ஒரு பெரிய வீடு கட்டி முடிச்சிட்டோம். 6 ஃப்ளோரில் வீடு, அதுவும் டைவிங் போர்டோட தீவுக்குள்ள. ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சும்மா நம்ம எத்தனை நாள் தான் அந்த லாஸ்ட் பைரட் கேமில் சர்வைவலே பண்ணிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் பண்ணலாமன்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. எதுக்கு நமக்கு கொடுத்த ஒரு சின்ன வீட்டிலே இருக்கணும், நம்மளோட இஷ்டப்படி. இல்லை தான் நிறைய பிளாக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்களே, நம்ம இஷ்டப்படி எக்கச்சக்கமாக ஒரு பெரிய வீடை கட்டி முடிக்கலான்னு நான் நினச்சேன். ஸோ அதனால நிறையா கட்டையை வெட்ட ஆரம்பிச்சேன். இந்த தென்னை மரம் மாதிரி இருக்கட்டும், நிறையா வெட்டி ஃபைனலாக எவ்வளோ பெரிய வீட்டை நம்ம கட்டி முடிச்சிருக்கோம். அது கூட நம்ம என்ன செட் பண்ணியிருக்கோம்னா டைவிங் போர்டு. இப்போ ஸ்விம்மிங் பூலில் டைவ் அடிக்கிறாங்களா, அந்த டைவிங் பூலாக நம்ம செட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சின்ன வராண்டா மாதிரி செட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே பார்த்து ஒரு சின்ன வராண்டா மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், கொஞ்சம் மீடியமான பெரிய ஹால்னு சொல்லலாம். இன்னும் ஃபர்னிச்சர்ஸ்லாம் செட் பண்ணல, ஏன்னா இப்போ தான் வீடு கட்டி முடிச்சிருக்கேன். நீங்கள் கேட்கலாம் இப்போ எப்படி இந்த சேர் மட்டும் எப்படா இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ரீசெட்டபிள் சேர், எங்கே வேணால் நம்ம இதை செட் பண்ணிக்கலாம். அந்த பில்ட் பண்ணுற ஆப்ஷனுங்க லாங் ப்ரெஸ் பண்ணால் அது வந்துடும், நம்ம எங்கே வேணால் அதை பில்ட் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் கார்னரில் வச்சுக்கிட்டேன், ரொட்டேட் கூட பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து ஒரு சின்ன ரூம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இடம் காலியாக கிடச்சி. ஸோ எதுக்கு காலியாக வேணும், நாங்கள் ஒரு சின்ன ரூம் செட் பண்ணிட்டேன். இங்கேயும் ஒரு ரூம், அதாவது அந்த வராண்டா மாதிரி இங்கே நீட்டாக ஒரு ரூம் செஞ்சுருக்கேன். இங்கேயும் நம்ம வச்சு டேபிள் கீழே வச்சுக்கலாம். ஸோ இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோர். இப்போ வாங்க நெக்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாம். இது வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். போகணும் 6 ஃப்ளோர் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கூட என்டர் ஆகிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன விண்டோ மாதிரி சும்மா வியூக்காக வந்து எல்லாம் பாருங்கள், பைரட்லாம் வேலை செய்கிறாங்க, தீவிரமாக போட்டை ரெடி பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரோட என்ட்ரன்ஸ். ஸோ இங்கே வந்து நான் விண்டோ தான் செட் பண்ணியிருக்கேன், டைவ் போர்ட் செட் பண்ணல. ஏன்னா ஃபஸ்ட் ஃப்ளோருக்கும் வாட்டருக்கும் டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால அங்கே செட் பண்ணல. நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரோட ஹால்னே சொல்லலாம், கொஞ்சம் பெருசாகவே நான் ஹால் செட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பெட்ரூமும் கொஞ்சம் மினிமமாக பெட்ரூமுக்கு தேவையான சைஸில் நான் கட்டியிருக்கேன். ஸோ ஹால், பெட்ரூம், இங்கே வந்து ஒரு ரூம் கொஞ்சம் பெருசாகவே இருக்குன்னு சொல்லலாம். இன்னும் முடிவு பண்ணல நம்ம வந்து இந்த ரூம் என்னவா செட் பண்ணலான்னு. உங்களுக்கு ஐடியா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒன்று வந்து சின்னதாக டேபிள் மாதிரி வைக்கலான்னு இருக்கேன், ஒரு கிச்சன் மாதிரி. ஸோ அங்கே வந்து ஒரு விண்டோ செட் பண்ணியிருக்கேன். செகண்ட் ஃப்ளோரோட என்ட்ரன்ஸ். செகண்ட் ஃப்ளோரில் தான் நான் டைவ் போர்ட் செட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், ஏன்னா டிஸ்டன்ஸ் கரெக்டாகவே இருக்குது. ஸோ செகண்ட் ஃப்ளோரோட இங்கே ஒரு சின்ன ஹால், இங்கேயும் ஒரு பெட்ரூம். அந்த பெட்ரூமோட இந்த பெட்ரூம் கொஞ்சம் பெருசாகவே தான் இருக்குது, அகலமாகவே வச்சுருக்கேன். ஸோ செகண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், ஒரு பெட்ரூம். இந்த பக்கம் வந்திங்கன்னா ஒரு எம்டி ரூம். இங்கே வந்து நம்ம ஸ்டெப்ஸ் வந்து செட் பண்ண முடியாத காரணத்தினால ஒரு எம்டியாக ரூம் வச்சுட்டேன். இங்கே ஒரு விண்டோ வியூ ஸ்பாட்டுக்காக. ஸோ இங்கே வந்திங்கன்னா தேர்ட் ஃப்ளோரோட என்ட்ரன்ஸ். இங்கே வந்து ஒரு பெரிய ஹாலே நான் வச்சுருக்கேன் வித் டைவிங் போர்டு. ஸோ டைவிங் போர்டு இனிமேல் செட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ ஒரு பெரிய ஹால்னே சொல்லலாம். இங்கே வந்து அதே மாதிரி தான் ஒரு எம்டி ரூம், ஒரு சேர்க்கிட்டு போட்ட நல்லா இருக்குன்னு வச்சுருக்கேன். ஸோ வந்து ஒரு பெரிய ஹால், ஒரு பெட்ரூம், அது கூட ஒரு எம்டி ரூம் நம்ம சேர் போட யூஸ் ஆகும். அது கூட வந்து டைவிங் போல் செட் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்த ஃப்ளோருக்கு நம்ம வாங்க போகலாம். அடுத்த ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு பெரிய ஹால் வித் டைவிங் போர்டு. இதுலேருந்து டைவ் பண்ணால் நல்லாவே இருக்கும். ஸோ தப்பாக்கின்னு டைவ் பண்ணுறாதீங்க, செத்துருவீங்க. ஸோ ஒரு எம்டி ரூம், ஏதாச்சும் ஸ்டோர் ரூம் அனுப்பிச்சு யூஸ் பண்ணிக்கலாம் என்ட்ரன்ஸை போட்டு. ஸோ இங்கே தான் வந்து ஒரு பெரிய ரூம் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ப்ளே ரூம்னே சொல்லிக்கலாம், விளாட யூஸ் ஆகும். ஸோ ஒரு பெரிய ரூமு நல்லா அகலமாகவே நான் வச்சுருக்கேன். ஸோ அடுத்த ஃப்ளோருக்கு ஸோ ஸ்டெப்ஸ் வித்தியாசமாக இருக்குல்ல. ஸோ அடுத்த ஃப்ளோர் இங்கே வந்து அந்த ஸ்டெப்ஸுக்கான ஒரு ரூமு காலியாக வச்சுருக்கேன். இங்கே வந்து ஸ்டெப்ஸு இன்னும் ஸ்ட்ரெயிட்டாக போய் அங்கே டைவ் பண்ணலாம். இங்கே வந்து ஒரு பெரிய ரூமே வச்சுருக்கேன். இங்கே தான் வந்து அந்த ரூமில் போனால் ஸ்டெப்ஸுக்கான என்ட்ரன்ஸ், இப்படி வந்தால் அந்த ரூமுக்கான என்ட்ரன்ஸ். ஸோ 2 என்ட்ரன்ஸ் வச்சுருக்கேன், நல்லாவே இருக்கும், ஒரு ஃப்ரீயாகவே இருக்கும். ஸோ மொட்டை மாடி, ஒரு வீடுனாலே மொட்டை மாடி தேவை. ஸோ அதுதான் இந்த மொட்டை மாடி. ஸோ ஏன் இதுக்கப்புறம் கட்ட முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கட்ட முடியல. ஸோ வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பிளாக்காக நம்ம வைக்கும்போது அந்த க்ரீன் சிக்னல் காமிக்கும். அந்த க்ரீன் சிக்னல் காமிச்சா நம்ம வைக்கலாம். பாருங்க, நான் செய்கிறேன், ரெட் சிக்னல் தான் காமிக்குது. வந்து நம்ம செட் பண்ணவே முடியாது. ஸோ கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து க்ரீன் சிக்னல் காமிக்கும். ஸோ இருங்க, நான் வந்து ஒரு ஃப்ளாட்டான இதை வச்சு காமிக்கிறேன். ஸோ க்ரீன் கலர் சிக்னல் காமிச்சா நம்மளால் வைக்க முடியும். நான் என்ன நினச்சேன்னா, ஃபஸ்ட்டு வீடு கட்டும்போது நம்ம எவ்வளோ பெரிய வீடு வேணால் கட்டலாம், ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்கலாம்னு நினச்சேன். கடைசியில் எப்படி பண்ணிட்டாங்க. இங்கேருந்து பார்க்க சூப்பராக இருக்கிறதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். நான் விடலைன்னா கூட ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ இங்கேருந்து பார்த்தோம், நீங்களே பாருங்கள், தென்னை மரத்தோட ஹைட்டாலாம் வீடு கட்டியிருக்கோம். இப்போ இருங்க, நம்ம இங்கேருந்து ஒரு பெரிய டைவ் அடிக்கலாம். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஒரு ஜம்பை கொடுங்க, சரியான ஒரு டைவாக இருக்கும். ஸோ எத்தனை நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரோட சேர்த்து 7th ஃப்ளோர்லேருந்து ஒரு டைவு
செம்மையாகவே இருக்கும். நம்ம சும்மா வீடு காட்டுறதோட நம்ம டைவிங் போலாம் வைக்கலாம், நல்லாயிருக்கும். அங்கே 2 லூட்டு கிடக்கு பார்த்தீங்களா. என்னாச்சுன்னா நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், தப்பி தவறி விடும் தப்பாக டைவ் அடிச்சிடாதீங்கன்னா. நான் என்ன பண்ணேன்னா வீடை சுற்றி பார்க்கறதுல வந்து டைவ் போர்டை விட்டு கொஞ்சம் தள்ளி ஊந்துட்டேன். ஊந்தோடனே எனக்கு வேறு லைஃப் கம்மியாச்சா. ஹைட்டான பிளேஸ் வந்து கீழே ஊந்தாலே கொஞ்சம் லைஃப் குறைஞ்சிடும். லைஃப் கம்மியாக இருக்கிறதுக்கும் நான் கீழே விழுறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சா. அதனால் லூட்டு உள்ளே மாட்டிடுச்சு காய்ஸ். கொஞ்சம் வெளில மாட்டிருந்தா கூட நம்ம எடுத்துருக்கலாம். தண்ணிக்கு அடியில் போய் லூட்டு மாட்டிடுச்சு. ஸோ ஒன்றும் பண்ண முடியல நம்மளால். நமக்கு போட்டு சீக்கிரமாக ரெடி ஆகிட்டே வருது. ஸோ ஃபுல்லாக ரெடி ஆகட்டும். இதில் ஃபினிஷ் பண்ணுறமோ ஒரு ஷார்ட்ஸ் போடுவோம். ஸோ மறக்காமல் அந்த ஷார்ட்ஸ் பாருங்கள். ஸோ காய்ஸ் நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டுக்காகவாது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.